थैंक यू माता जी। जय राधा माधवा, जय कुंज बिहारी, जय राधा माधवा, जय कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा, गिरिवारधारी, जय गोपी जन वल्लभा, गिरिवारधारी, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनतीरावनचारी, यमुनतीरावनचारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थाविरं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 14வது நாட்கள வந்திருக்க அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயம் குணத்ரய விபாக யோகம். அதை பார்க்க போறோம். ஜட இயற்கையின் முக்குணங்கள். நம்ம செகண்ட் சாப்டர்ல 2வது அத்தியாயத்துல ஆஹ் கீதையின் உட்பொருள் சுருக்கம், அதுல நமக்கு பகவான் எல்லாத்தையும் ஒரு சம்மரியா கொடுத்திருக்கார். இந்த அத்தியாயத்துல நம்ம டீட்டெயிலா அதை நம்ம பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி 18 அத்தியாயங்கள் 6 அத்தியாயங்களா பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகத்தை பத்தி சொல்லியிருக்கு நமக்காக. 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தை பத்தி நமக்கு சொல்லியிருக்கு. அடுத்த 6 அத்தியாயங்கள் ஞான யோகம், நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் ஜட இயற்கையின் முக்குணங்கள். என்ன முக்குணங்கள் நம்ம பார்த்திருக்கோம்? ரஜோகுணம், தமோகுணம் அண்ட் சத்துவகுணம். சத்துவகுணம் தான் மிகவும் சாந்தமான அமைதியான நன்மை கொடுக்கக்கூடிய குணங்கள்.
அதுதான் நம்மள வந்து ஆன்மீக உலகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு குணம். ரஜோகுணம் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு குணம், அதீதமான ஒரு ஆர்வம் இருக்கக்கூடியது. அதுல நம்ம பகவானை பத்தி நினைக்க மாட்டோம், வேற எது பின்னாடியும் நம்ம ஓடிட்டே இருப்போம். நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான். தமோ குணம் வந்து அறியாமை குணம். அதுல வந்து அவங்களுக்கு வந்து மயக்கத்திலே இருப்பாங்க. அவங்க எது கரெக்ட் எது சரின்னே சுத்தமா அவங்களுக்கு தெரியாது. அது வந்து தமோ குணம் அப்படின்றத பாக்குறோம். நேற்று நம்ம பார்த்த அத்தியாயம் 13வது அத்தியாயத்துல வந்து அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் வந்து கேட்டாரு. அதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம். 2வது ஸ்லோகத்துல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்திரஜ்ஞ மற்றும் அதனுடைய விளக்கம் பத்தி பகவான் கொடுத்தார். 8 முதல் 12வது அத்தியாயம் வரை அந்த ஞானத்தை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன அப்படின்றத வந்து பகவான் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அறிவின் பொருள் எதை பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு அப்படின்றத 13ல இருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். பிரகிருதி, இந்த இயற்கை, புருஷர் மற்றும் பிரம்மம், அதை பத்தி நமக்கு 20 முதல் 26வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அறிவின் பார்வை எப்படி இருக்குன்றத 27ல இருந்து 35 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா குணங்களின் நிபந்தனைகள், அந்த முக்குணங்களோட நிபந்தனைகள் என்னன்றத 1 முதல் 9வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். குணாதிசயங்கள், செயல்களில் பிறப்பு மற்றும் இறப்பை பற்றி 10 மற்றும் 18 ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். இந்த முறைகளை வந்து நம்ம குணங்களின் முறைகளை வந்து மாற்றுதல் பத்தி எப்படின்றத 19ல இருந்து 27வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். சோ இந்த சாப்டர்ல நமக்கு வந்து 27 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி பிரபுஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. ओम श्री कृष्ण परमात्मने नमः. अद चतुर्दशोऽध्यायः गुणत्र विभाग योगः. श्री भगवान उवाच परं पूर्य भविष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परं सिद्धिम् इतो कथाः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் ஆண்டவர் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கின்றேன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. நமக்கு தெரியும் அர்ஜுனர் வந்து அவருக்காக கேட்டது மட்டும் இல்ல, நம்மளுக்காக தான் இந்த ஞானம் கொடுக்கப்பட்டிருக்குதுன்றத நம்ம பாக்குறோம். சோ எல்லா முனிவர்களும் யாரெல்லாம் இந்த பகவத்கீதையை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, இந்த ஞானத்தை அறிந்துகிட்டார்களோ, அவர்கள் எல்லாம் பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். பகவத்கீதை ஃபுல்லா பாத்தீங்கன்னா பகவான் அடிக்கடி அதை சொல்லிட்டே இருப்பார். பரிபூரணமான ஒரு ஞானம், மிக உயர்ந்த ஞானம், ரகசியமான ஞானம், இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீ வேற எதுவுமே தெரிஞ்சுக்கவே வேண்டாம் அப்படின்றத வந்து பகவான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். சோ இங்கேயும் அதை தான் வந்து அவர் சொல்றார். பரிபூரணத்தை மற்ற முனிவர்கள் அறிந்ததுக்கு அப்புறம் அடைந்து விட்டதை உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த உயர்ந்த இந்த ஞானத்தை மீண்டும் உனக்கு அறிவிக்கின்றேன் அப்படின்றத சொல்றார். 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. इदं ज्ञानम् उपश्रित्य मम सदात्म्यम् आहदाः सर्गे बीनोपजयन्ते प्रलयेन वियतन्ति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை, கலங்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. சோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவான் பரமாத்மா அவர்கிட்ட இருந்து வந்த நம்ம தான் வந்து ஆத்மா. அவர்கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது வந்து நம்ம கிட்ட இருக்கும். எப்படி வந்து ஒரு கம்பளி பூச்சி வந்து பட்டாம்பூச்சியை நினைச்சிட்டே இருக்கும்போது அது அந்த கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியா மாறிடுதோ, அது போல நம்ம பகவானை பத்தி நம்ம எப்பவுமே ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தோம், நம்மளோட 9 வித பக்தியை பண்ணிட்டு இருந்தோம்னா அப்படியே நமக்கு பகவான் கிட்ட இருக்க அதே குவாலிட்டிஸ் வந்து நம்ம கிட்டயும் இருக்கும். ஏன்னா அவர் வந்து நித்தியமானவர், எப்பொழுதும் ஆனந்தமானவர், நிலையானவர். அவரோட குவாலிட்டிஸ் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம்னா நமக்கும் அதே பண்புகள் தான் வரும் அப்படின்றத பார்க்கணும். சோ இந்த அறிவில் நிலைத்திருப்பவன் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். என்னோட அந்த ஃபுல் இதுவும் தெரிஞ்சுக்கிச்சுன்னா அதுலயே அவங்க ஸ்மரணம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களும் அதே குவாலிட்டிஸ் வந்துரும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். ஹரிகிருஷ்ண மாதாஜி. 4வது ஸ்லோகம். ரேவதி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी. ரேவதி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी. सर्वेया निशुक्यन्ते ये मूर्तय संभवन्ति या दासं ब्रह्म महत्यो निरहं बीजप्रद पिता
हरे कृष्णा माता ஹரே जी। கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பகவானுக்கு தான் வந்து இந்த படைப்பின் இதே நம்ம பார்த்திருக்கோம். முழுமுதல் கிருஷ்ணர் 3 ரூபமா வியாபித்திருக்கார். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ அவர் தான் இந்த இதையே வந்து நமக்கு பிரபஞ்சத்தையே வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதனாலதான் அவர் சொல்ல நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொண்டு பிறப்பால நம்ம வந்து சத்துவகுணத்துலதான் இருப்போம். ஆனா இந்த ஜட இயல்போட பற்றுதல் வரும்போது நம்ம என்ன பண்றோம், அப்படி ஆட்டோமேட்டிக்கா அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம அப்படி மாறிடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். எப்படி வந்து மேகத்துல இருந்து வரும்போது தண்ணி தூய்மையா இருக்கு, ஆனா அது எங்க விழுதோ அதுக்கேத்த மாதிரி அதோட டேஸ்டும் அதோட கலரும் அந்த இது மாறுதுன்னு நம்ம பாக்குறோம் இல்லையா. கடல்ல இருக்கும்போது அது வந்து உப்பு நீரா தெரியுது. வேற எங்கேயாச்சும் இப்ப அழுக்கான இது, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வாயுமண்டலம் வந்து கலங்கப்பட்டிருக்கு. அப்ப அது கீழே வரும்போது அதே அழுக்கான தண்ணியா வருது. அது போல பகவான் கிட்ட இருந்து நம்ம வரும்போது எல்லாருமே வந்து மிகவும் சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள். ஆனா நம்ம எங்க இருக்கோமோ, அந்த எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அவங்களோட பற்றுதல் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அந்த முக்குணங்கள்ல மாட்டின்னு இருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இங்க 5வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा माता जी। राजेश मणि प्रभु जी पढ़ेंगे। राजेश प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। सद्दद्वं रजस्तम इति गुणा प्रकृतिसिद्धि संभवा निबध्नन्ति महाबाहो தேஹே தேஹி நமவ்யம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கார், நான் என்னோட சக்தி தான் வந்து ஜட சக்தியாகவும் ஆன்மீக சக்தியாகவும் பிரிஞ்சிருக்கு. இந்த ஜட சக்தி தான் வந்து மாயா, அந்த ஆன்மீக சக்தி யோக மாயா. ஜட சக்தி தான் வந்து நம்மளோட அந்த 3 குணங்களுக்கும் வந்து காரணம் அப்படின்றத பார்க்கணும். சோ இங்க அவர் என்ன சொல்றாருன்னா, ஜட இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது: நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை. இதை நம்ம வந்து ரஜகுணம் சத்வகுணம், ரஜகுணம் மற்றும் தமோகுணம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். சோ அந்த சத்வகுணம் வந்து மிகவும் அமைதியாக, சாந்தமாக, தூய்மையானவர்களாக எப்படி நம்ம திருப்பி பகவான் கிட்ட போனோம் அப்படின்றத நினைப்பாங்க. அவங்க கிட்ட அந்த காம, குரோத, லோபம் எல்லாம் இருக்காது. ரஜகுணம் வந்து ஆர்வம் இல்லைன்னா தீவிர குணம் உடையவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க வந்து எப்படி இந்த ஜட உலகில வந்து எப்படி முன்னேறணும், அடுத்து நம்ம என்ன பண்ணணும், அதே மாதிரி அவங்க போயிட்டு இருப்பாங்களே தவிர்த்து பகவானை பத்தின தாட்ஸ் அவங்களுக்கு இருக்காது அப்படின்றத பார்க்கலாம். தமோ குணத்துல இருக்கவங்க வந்து அறியாமை, நம்மளுக்கு வந்து நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம், நம்மளோட டியூட்டிஸ் என்ன அப்படின்றதே சுத்தமா தெரியாது. எல்லாம் இந்த மயக்க நிலையில இருக்கவங்க, இந்த போதைக்கு அடிமையானவர்கள், இல்லைன்னா ரொம்ப வந்து மனிதர்கள்லயே கடைநிலையில இருக்கவங்க, அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு சரித்திரத்துல பார்த்தோம், ஜகாய் மத்தாய் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு பார்க்கலாம். ஸோ வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது அவர் இந்த குணங்கள் என்னும் மாயையால் பெறுகின்றார்கள். நேற்றுக்கு சாப்டர்ல நம்ம பார்த்தோம், என்னதான் வந்து அவங்க ஜடப்பற்றோட சூழ்நிலையில இருக்கும்போது அவங்களோட குணங்கள் மாறினாலும் அவர்களுடைய பூர்வ ஜென்மத்தோட இதுதான் வந்து நமக்கு வந்து வருது அப்படின்றத நம்ம வந்து பார்த்திருக்கோம் இங்க இல்லையா. சோ அதுவும் நம்ம கூட வந்து கேரி ஓவர் பண்ணும். சோ ஆனா நம்ம வந்து என்ன ரஜகுணமோ இல்ல தமோ குணமோ வந்து டிஃபீட் பண்ண ட்ரை பண்ணாலும் நான் சத்துவகுணத்துல நிலைத்து நிற்கிறேன் அப்படின்னா அது வந்து என்னோட ப்ரீவியஸ் பர்த்தோட இம்பாக்டை தான் நம்ம நினைச்சுக்கலாம். சோ நம்ம வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது, இந்த ஜட பற்றுகளோட தொடர்பு கொள்ளும் போது அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளோட குணங்கள் மாறுது. இப்படி நம்ம ஒருத்தவங்களை வந்து ஃபிகர் அவுட் பண்ணி நம்ம வைக்க முடியாது. ஏன்னா அது கலியுகம். இவங்க வந்து ஓகே இவங்க சத்துவகுணம் சொல்ல முடியாது. எல்லாரோட மனசு எல்லாருக்குள்ளேயுமே வந்து 3 வித குணங்களும் இருக்கு. நம்ம சில சமயம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி திடீர்னு நமக்கு பயங்கர கோவம் வரும், திடீர் வந்து நம்ம வந்து அறியாமை குணத்துல போயிடுவோம். சோ நமக்குள்ளேயே வந்து இந்த 3 குணங்களும் இருக்கு. அதையெல்லாம் டிஃபீட் பண்ணி நம்மளோட இதயத்தை வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து எப்படி பண்ண முடியும் அப்படின்னாக்கா நாம சங்கீர்த்தனத்தால மட்டும்தான் பண்ண முடியுமே. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து நம்மளுடைய இதயம் வந்து தூய்மை அடைந்து பகவானை நோக்கி நம்ம போறதுக்கான இதை பண்ணுவோம். அதுக்குதான் நம்ம வந்து எப்பவும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण नमस्ते माता जी पढ़ेंगे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता। तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुरसङ्गेन पश्नाति ज्ञानसङ्गेन सान्यः
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது ஒளிரும், மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கின்றது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் இங்க. சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கணும். அவங்க வந்து இந்த பாவங்கள் செய்யாதவங்களாகவும் எப்பவும் நன்மையான ஒரு குணத்துல இருக்கிறவங்களாகவும் மற்றவங்களை விட தூய்மையாக இருக்கணும். அது போல வந்து அவங்க எப்பவும் வந்து சத்துவகுணத்துல இருக்கிறதுனால பகவானை பத்தியே நினைக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப அந்த ஐம்புலன்கள் வந்து எப்பவுமே ஒளிரூட்டுவதாக இருக்குமா. சோ ஆனா போக போக என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்மளே அறியாம அந்த செருக்கு வந்துடும். அதனாலதான் வந்து என்னாகும், திருப்பி நம்ம வந்து இந்த கட்டுண்ட இதுல வந்து பிறக்கிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். எப்ப நமக்கு அந்த செருக்கு வருதோ அந்த நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்ட பிறவி எடுக்கின்றோம் அப்படின்றத இங்க வந்து நம்ம பார்க்கலாம். சோ நம்ம வந்து நம்ம நினைச்சு கூடாது, ஓகே நான் வந்து பக்தன் அப்படின்னு. தூய பக்தன் ஆகுறதுக்கு வந்து நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு. நம்மலாம் அதுக்கு வந்து பிரயத்தனம் தான் பண்றோம். அதுலயே நமக்கு வந்து என்ன நினைச்சுக்குவோம், நான் ரொம்ப நல்ல பக்தி பண்றேன் அப்படிலாம் நம்ம நினைச்சுக்கிறோம். அப்ப எப்ப நம்ம அப்படி நினைக்கிறோமோ அப்ப திருப்பி நம்ம வந்து will become a fallen soul or conditioned soul அப்படின்றத வந்து பார்க்கலாம். நம்மளோட ஹரிதாஸ் தாக்கூர் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுவாராம். அப்ப அந்த ஊர்லயே இருக்கவங்க வந்து ஒருத்தருக்கும் அவர் வந்து எப்படி வந்து மகாமந்திரம் சொல்றதுனால பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர்கிட்ட சேலஞ்ச் பண்றாரு. 3 நாளுக்குள்ள நீ சொன்னது வந்து நடக்கல அப்படின்னாக்கா உன்னுடைய நாக்க நீயே அறுத்துக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா உடனே அந்த ஊர் மக்களே வந்து அவங்க மேல அந்த அந்த அகேன்ஸ்டா பேசினவர் மேல கோவமா இருக்காங்க. ஆனா ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றாரு, இல்ல அப்படிலாம் நீங்க வந்து யாருக்கு மேலயும் கோவப்படக்கூடாது, அவர் சொல்றதும் கரெக்ட் தான், நம்ம வந்து அவங்களோட வேலையை பாருங்கன்னு விட்டுறாங்க. ஆனா அத 3 நாளுக்குள்ள அவரோட நாக்கு வந்து தன்னாலே விழுந்துருது அப்படின்றத வந்து அந்த இதுல வந்து நம்ம படிக்கிறோம் ஸ்கிரிப்சர்ஸ்ல. அப்போ எல்லா மக்களும் வந்து ஹரிதாஸ் தாக்கூரை வந்து புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீ வந்து ஒரு சிறந்த பக்தன், ஏன்னா பகவான் வந்து அவரை கஷ்டப்படுத்தினா கூட தாங்கிக்குவார், ஆனா பக்தனை கஷ்டப்படுத்தினா தாங்க மாட்டாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பக்த வச்சுலன்னு. அதே மாதிரி 3 நாளுக்குள்ள வந்து அவரோட நாக்கே வந்து கீழே வந்துச்சு. இது வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லும்போது ஹரிதாஸ் தாக்கூர் அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாராம். நைட்டோட நைட் அந்த ஊரை விட்டே கிளம்பி போயிட்டாராம். ஏன் அப்படின்னா அவர் வந்து இத ஒரு பெரிய டிஸ்கஷனா ஆக்கி எல்லாரும் திருப்பி அதால நமக்கு எதுவும் இது வந்துடக்கூடாது. ஏன்னா அவரு ரொம்ப ஃபீல் பண்றாரு அந்த அந்த யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காக. சோ நம்ம வந்து எப்பவுமே வந்து சத்துவகுணத்துல இருக்கணும்னு நம்ம உடனே நினைச்சு கூடாது, ஓகே அந்த செருக்கு நமக்கு வரவே கூடாது. எப்பவுமே வந்து நம்ம வந்து தாசிய பக்தியோட நம்ம வந்து பகவானுக்கு வந்து சேவை பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வந்து இந்த சேவை பண்ண நீ கொடுத்து வச்சிருக்கேன்னா பகவானே அது வந்து இதுவும் உன்னோட கருணையாலதான் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம போனோமே தவிர்த்து நம்ம நல்லா பண்றோம் அந்த மாதிரியான தாட் நமக்கு எப்பவுமே வரவே கூடாது. நம்ம இந்திரனோட கதை கூட நம்ம பார்த்தோம். இந்திரனுக்கு வந்து நான் வந்து தேவலோகத்தோட தலைவன் அப்படின்ற செருக்கு வந்ததுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோவர்தனகிரி லீலை நடந்ததா நம்ம பாக்குறோம். அத எப்ப அந்த தலைக்கணம் வந்ததுன்னு கிருஷ்ணருக்கு பட்டதோ உடனே என்ன பண்ணாரு, அவருக்கு பூஜை பண்றதுக்கு பதிலா கோவர்தனகிரிக்கு வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லி அந்த 7 நாட்கள் சுண்டு விரல்லே வந்து பகவான் வந்து கோவர்தனகிரியை வந்து கையில பிடிச்சிட்டு இருந்தாருன்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்திரன் வந்து தன்னோட தலைக்கணம் எல்லாம் குறைந்து பகவான் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கோபிஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ராசலீலையில இருக்கிறதுலே என்னோட தூய பக்தர்கள் யாருன்னு கேட்கும்போது நாரத முனிவர் அவங்க சொல்றாங்க ராதாமா பிளஸ் கோபிஸ் விருந்தாவன வாசிகள்னு சொல்றாரு அவரை. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா விருந்தாவன வாசிகள் சொல்றாரு. அவங்களே பாத்தீங்கன்னா எப்ப அந்த ராசலீல என் கூட மட்டும்தான் பகவான் வந்து நடனம் ஆடுறான்னு நினைச்ச உடனே அடுத்த நிமிஷம் வந்து பகவான் காணாம போயிட்டார். ஆனா திருப்பி அவங்க ஃபீல் பண்றாங்க, பகவானே நான் ஏதாவது தவறு பண்ணிட்டேன்னா நீ திருப்பி என்கிட்ட வந்துருன்னு அவங்க ஃபீல் பண்றதை பார்த்த உடனே திருப்பி பகவான் வர்றாரு. அதனால நம்ம வந்து எப்பவுமே வந்து பகவானோட இதுல வந்து நாமத்துல வந்து நம்ம வந்து உறுதியா இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். செருக்கு என்பது வரவே கூடாது. 7th ஸ்லோகம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரஜோ ரகமம் வித்தி கிருஷ்ண சங்க சமுத்பவம்
तन्मे पत्नादि कौन्तेय कर्मसङ्केन देहिनं हरे ஹரே कृष्ण கிருஷ்ண மாதாஜி. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கின்றது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இது வந்து நம்ம நினைச்சுக்குவோம், ஓகே இத அட்டைன் பண்ணிட்டேன்னா என்னோட லைஃப் இது முடிஞ்சிச்சு. ஆனா நம்மளோடது வந்து துரத்திக்கிட்டே இருக்கோம், எதையோ ஒண்ணு பின்னாடி நம்ம போயிட்டே இருக்கோம். நம்ம எப்படி வந்து நம்ம கண்டிஷன் சூழலா இருக்கும் அப்படின்றத வந்து ஏற்கனவே இருக்கிற அத்தியாயத்துல வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஐம்புலன்கள் மூலமாக ஒரு பொருள் மேல நமக்கு வந்து ஆசை வருது, அந்த ஆசை பற்றா மாறுது. அது வந்து பற்றுதான், நம்ம பேராசை தான் வந்து காமம்னு சொல்றோம். அது எப்ப வந்து அட்டைன் பண்ண முடியலையோ அப்ப அதுல வந்து நமக்கு வந்து கோபம், மயக்கம், திருப்பி அதால நம்ம வந்து தவறுகள் செய்து திருப்பி இந்த சுழற்சி நடந்துட்டே இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கணும் இல்லையா? சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் தான் இந்த உணர்ச்சியை வந்து நமக்கு பிறக்குதுன்னு பார்க்கிறோம். அதனால பலனை எதிர்பார்த்து செய்யும் ஜட செயல்களுடன் நம்ம வந்து பிணைக்கப்பட்டுள்ளோம். அதனாலதான் என்ன பண்ணாலும் நம்ம என்ன நினைச்சிருக்கோம், சரி நம்ம வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இதை பண்ணினா நமக்கு இது கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுலதான் வந்து நம்ம போயிட்டு இருக்கு. நம்மளோட லைஃபே இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்ன நீங்க எது எடுத்தாலும் எக்ஸப்ட் ஸ்பிரிச்சுவல் லைஃப். 8th ஸ்லோகம் மாதாஜி. जानकी रामन प्रभु जी पढ़ेंगे। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। तमस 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 वज्ञानजम वित्ति मोहनम सर्वेद हीनाम प्रमादालस्य निद्राभिस्तन्ति पत्नादि भारत। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகின்றது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்ட பிறவி எடுக்கின்றார்கள். எப்படி இந்த 3 குணங்களால திருப்பி நம்ம இங்க பர்த் அண்ட் டெத் சைக்கிள் இருக்கும்ன்றத வந்து பகவான் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ இந்த அறியாமை குணத்துல இருக்கவங்க வந்து முதல்ல அந்த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் திஸ் லைஃப், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எதுவுமே இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு லோகத்துல இருப்பாங்க. அது வந்து நம்மளை வந்து கீழ் உலகத்துக்கு கொண்டு போகுமே தவிர்த்து அவங்கள உய்வு பண்ண முடியாது அப்படின்றத வந்து பாக்குறோம். அவங்க வந்து எப்பவுமே சோம்பல் மற்றும் தூக்கத்தில் வந்து ஆட்பட்டு இருக்கின்றார்கள் அப்படின்றத பாக்குறோம். 9வது ஸ்லோகம் மாதாஜி. रेवती माता जी पढ़ेंगे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। 9வது ஸ்லோகம். सत्वं सुखे संजयति रज भारत ज्ञान हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। समाधे हाँ पढ़ेंगे युद्ध। हरे कृष्ण माता जी। सत्वम सुखे संजयति रज कर्मणि भारत ஞானாமவராத்ய தூ தம பிரமாதே சம்ஜயத்யுத. இப்ப 3 குணங்களை பத்தி நமக்கு ஒரு பிரீஃப் கொடுத்துட்டாரு. அதனோட பலன்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகின்றது. சத்துவகுணம் வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு முன்னேறி கொண்டு போக செல்லும். ரஜகுணத்துல இருக்கவங்க வந்து எந்த செயல் பண்றோமோ அந்த பலன் நமக்கு கிடைக்கும்ன்றத பார்ப்பாங்க. தமோகுணம் வந்து பைத்தியக்காரத்தனத்திற்கு கட்டுப்படுத்துகின்றது. அப்படின்னா அவங்க அறியாமையில இருக்கிறதுனால அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இதுதான் கரெக்ட்னு. அது வந்து தவறான ஒன்று அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி. राजेश प्रभु जी पढ़ेंगे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। रजस्तमसाभिभूय सतत्वं भवति भारत रज सतत्वं तमस्सैव तमसतत्वं रजस्तदा।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரதனின் மைந்தனை சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. அதுதான் நம்ம சொன்னோம், நமக்குள்ளேயே இந்த 3 குணங்களுமே இருக்கு. நம்ம எப்பவுமே சத்துவகுணத்துல இருக்க மாட்டோம். சில சமயம் நமக்கு கோவம் இல்ல நமக்கும் என்ன பண்றோம், வேறு விதமான பற்றுல நம்ம ஆட்கொள்ளப்படுகின்றோம் அப்படின்றத பாக்குறோம். சோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த 3 குணங்களும் மேலோங்கி வர்றதுக்கு உண்டான போட்டி நடக்குது. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஏன்னா நம்ம தன்னுணர்வை அடைந்தவர்கள், நமக்கு இந்த கீதையோட ஞானம் இருக்கு. சோ நம்ம எப்பவுமே சத்துவகுணத்துல இருந்தாதான் மனம் அமைதியா இருக்கும். அதனாலதான் நம்மளோட சாண்டிங் நம்ம என்ன சொல்றோம்னா, பிரம்ம முகூர்த்தத்திலே நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு. அப்ப மனம் ரொம்ப சாந்தமா இருக்கு, நிறைய பகவானை பத்தின இதை ரிசீவ் பண்றதுக்கு உண்டான மனநிலையில இருக்கு. அதனால நம்மளோட சாண்டிங் அப்பவே பண்ணுவோம். நம்ம எப்ப நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் காலையில மங்களார்த்தி அட்டென்ட் பண்ணிட்டு நம்மளோட சாண்டிங் உங்களுக்கு நீங்க எத்தனை ரவுண்ட் வச்சிருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 2 ரவுண்ட்ஸ் தினமும் பண்றேன் அப்படின்னு நீங்க சங்கல்படுத்திட்டீங்கன்னா அந்த 2 ரவுண்ட்ஸை முடிக்கிறீங்க. இல்ல 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க இருக்காங்க நிறைய மாதாஜிஸ் பிரபுஜி. அவங்க காலையிலே நம்ம முடிச்சிட்டோம்னு பாத்தீங்களா, அந்த ஹோல் டேக்கு தேவையான எனர்ஜி அதுலயே வந்துடும். நம்மளோட அந்த மூட் ஸ்டெபிலைஸ்டா இருக்கும். அதை நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க நாளையில இருந்து கூட நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சோ மனமாகப்பட்டது இந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைடிலும் இழுக்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இந்த சூக்ஷ்ம உடலுக்குள்ளார ஆத்மா இருக்கு. ஆத்மா 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. சோ மனத்தை கட்டுப்படுத்தி புத்தி போச்சு அப்படின்னாக்கா நம்ம அதை டிஃபீட் பண்ணிருக்கோம். ஆனா மனம் போன போக்குல நம்ம போனோம்னாக்கா ரொம்ப கஷ்டம். அந்த மனத்தை எது நம்மள இழுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 குணங்கள் தான் நம்மள கட்டுப்படுத்துது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11வது ஸ்லோகம். பாக்யலட்சுமி மாதாஜி படிங்க. பாக்யலட்சுமி மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माता। सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते, ज्ञानं यदा यदा विद्यात् विवृतं सत्त्वमित्युत। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய இந்த உடல் பாத்தீங்கன்னா 9 வாயில்கள் கொண்ட நகரம். அந்த 9 வாயில்கள் கொண்ட நகரத்துல நல்ல விஷயங்கள் உள்ள போயிட்டு அப்படின்னாக்கா அது பிரகாசமா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளை உடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. அது எப்படி அது பிரகாசமா இருக்கும் அந்த 9 வாயில்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவானோட தொண்டுல ஈடுபடும் போது அது பிரகாசமா இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். எப்பவும் பகவானை பத்தின கேட்கறது, காசிப்பிங் இல்லாம, அது நம்மளோட இருக்கிறதுல பாத்தீங்கன்னா அந்த காசிப்பை விட்டாலே அது ஒரு பெரிய விஷயம். அவரை பகவானை பத்தி கேட்கறது, அவரை பத்தி ஸ்மரணம் பண்றது, அவரை பத்தி பேசுறது, அவருக்கு கொடுத்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கொள்றது, நல்ல பிள்ளைகள் வரணும், ஆன்மீக ஞானம் உள்ள பிள்ளைகள் வரணும்ன்றதுக்காக மட்டுமே தாம்பத்தியம் பண்றது, அது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படி பண்ணும்போது அவங்க சுத்த பக்தர்களாக இருக்காங்க. அப்ப அவர்களுடைய ஒவ்வொரு கதவிலும் அந்த மகிழ்ச்சியின் அறிகுறிகள் அபிவிருத்தி நமக்கு தெரியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 12வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। प्रभु जी पढ़िंगो, जानकी रामन प्रभु जी। हरे कृष्ण माताजी। लोभ प्रवृत्त्यारंभ कर्माणां मशम सप्रुषा रजस एदानि जायन्ते विवृते பரதர்ஷபா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. சிலர் பாத்தீங்கன்னா நம்ம எதுக்காக ஓடிட்டு இருக்கோம்ன்ற தெரியாமையே நம்ம ஓடிட்டே இருப்போம். நம்மளோட ஃபேமிலிக்கு கூட டைம் கொடுக்க முடியாது. சரி நம்ம கொஞ்சம் ஒரு டெம்பிள் போனோம், ஒரு பகவான் கிட்ட கொஞ்ச நேரம் உட்காரணும், அது கூட நம்மளால இது பண்ண முடியாது. அப்படி நம்ம சில விஷயத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருப்போம். ஆனா எல்லாம் முடிஞ்சுட்டு திரும்பி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல திரும்பி பார்த்தா நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? அது ரஜகுணத்துல இதுன்னு பாக்குறோம். ஒரு
ஒரு கதையில பாத்தீங்கன்னா அவரு நிறைய டிஃபீட் பண்ணிட்டாரு, பெரிய கிங், நிறைய செல்வந்தர். ஆனா வந்து போகும்போது பாத்தீங்கன்னா அவர் கையில எதுவுமே இல்ல. அத வந்து அவர் வந்து அவரோட இதுல வந்து கல்லறையில வந்து எழுதி வைக்கணும்னு சொல்லுவாரு. அவரோட கைய வந்து வெளியில அப்படி காட்டிட்டு தான், நான் என்னோட இதை வந்து உள்ள டைப் பண்ணாதீங்க, என்னோட கை வந்து இப்படி வெளியில தெரியணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப அதோட இது என்னன்னாக்க, நம்ம போகும்போது எதுவுமே கொண்டு போறது கிடையாது. நான் வந்து இருக்கிற வரைக்கும் நிறைய செல்வத்துக்காக பின்னாடி ஓடினேன், ஆனா போகும்போது கையில ஒண்ணுமே கொண்டு போல. இந்த ரஜகுணத்துல இருக்கவங்க எப்பவுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, பெரும் பற்று இருக்கும், கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஒண்ணு முடிச்சுட்டு அடுத்தது, ஒண்ணு முடிச்சுட்டு அடுத்தது, அதே மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அதை அடையல அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஏக்கம் இருக்கும், அதற்காக கடின உழைப்பு அதுல இருக்கிறதுனால இப்படியே போயிட்டு இருக்கிறதுனால அவங்களோட சர்க்கிள் பகவானை பத்தின எண்ணமே வந்து அவங்களுக்கு இருக்காது. அதே சமயத்துல இவங்க வந்து தவறான எப்படி தமகுணத்துல இருக்கவங்க பண்ற அளவுக்கு தவறான விஷயங்கள் பண்ண போறது கிடையாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ரகாசோ பிரவர்த்திச்ச பிரமாதோ மோக ஏவ ச தமஸ்யேதானி ஜாயந்தே விவர்த்திதே குருநந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. அவங்களோட உலகமே வந்து வேற மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து குடிபோதையில இருக்கவங்க, வேற ஒரு விஷயத்திலேயே எப்பவும் ஈடுபட்டு இருக்கோம். அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான லைஃபே வந்து ரொம்ப டார்க்கனா போயிடும். பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை வந்து தோற்றுவிக்கப்படுகின்றன. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த தமகுணத்தில் உயர்ச்சி பெற்றிருக்கவர்களுக்கு. 14வது ஸ்லோகம் மாதாஜி. ரேவதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேஹே ப்ருத் ததோத்தம விதாம் லோகா நமலாத் பிரதிபத்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். நம்ம வந்து பார்த்திருக்கோம், 14 உலகங்கள் இருக்கு. அப்படி மத்தியில இருக்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூலோகம். மேல 6 உலகங்கள் இருக்கு, கீழே வந்து 7 உலகங்கள் இருக்கு. சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து எப்பவும் தூய்மையா இருக்கிறதுனால, அவங்க வந்து பகவானை பத்தி நினைக்கணும்னு ட்ரை பண்றதுனால அவங்க வந்து முனிவர்கள் பக்தர்கள் வாழக்கூடிய தூய்மையான உலகங்களை அடைகின்றார்கள். நமக்கு பூலோகத்துக்கு மேல இருக்க உலகத்துக்கு போறோம்னு பார்க்கணும். இந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு ஒரு குணம் இருக்கு. அதுதான் வந்து சுத்த சத்துவகுணம் அப்படின்னு பாக்குறோம். சுத்த சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கிருஷ்ணலோகத்துலதான் இருப்பாங்க, கோலோகத்துல. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுக்குமே வந்து ஆட்பட்டவர்கள் கிடையாது. சத்துவகுணத்துல இருக்கவங்க கிட்ட கூட சில சமயம் நம்ம பார்த்தோம், இப்ப ரஜோகுணம், தமோகுணம் அது எல்லாமே மாறி மாறி காம்படிட்டிவா இருக்கும் அப்படின்னு. ஆனா சுத்த சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரியே பார்ப்பாங்க. அவங்க அதுல வந்து என்ன சொல்றது, அதுல வந்து நிலைத்து இருப்பார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ நம்மளோட குணாதிசயங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய மேலுலகம், கீழ் உலகம். சோ நம்மளே இப்பதான் நம்ம டிசைட் பண்ணணும், நான் என்ன உலகத்துக்கு போகணும் அப்படின்றது. இது நாள் வரைக்கும் நமக்கு இந்த ஞானம் இல்லை. ஆனா இப்ப வந்து சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், என்னை பத்தி கோடான கோடி மக்கள்ல ஒரு சிலர் மட்டும்தான் ட்ரை பண்ணுவாங்க நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுல வந்து ஒரு சிலர் மட்டும்தான் வந்து ஆன்மீக பாதையில வந்து முன்னேறுவார்கள். அதுலயும் மிக சிலர் தான் வந்து பக்தி பண்ணி மேல வருவாங்க. அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் என்னை பத்தி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத வந்து பகவான் சொல்லியிருக்காரு. நேற்று அத்தியாயத்துல வந்து நம்ம பார்த்தோம், தேவர்கள் முனிவர்களால கூட என்னோட இதை வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஆனா பக்தன் ஒருவனால மட்டும்தான் என்னுடைய குணம், லீலை, நாமரூபத்தை வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க அவங்க எப்பவுமே சாந்தமா, அமைதியா, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறதுனால அவங்க மேல் உலகத்துக்கு போகிறதுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். 15வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் மணி பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ரஜசி பிரளயம் தத்வா கர்ம சங்கீஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூட யோனிஷு ஜாயதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரஜகுணத்தில் இருக்கும்போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். தமோகுணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். சோ ரஜகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நினைச்சிட்டே இருக்கிறதுனால அடுத்து அதுக்கேத்த மாதிரி நம்ம எதாவது ஜடபரதரோட கதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ நம்மளோட இறக்கும் தருவாயில நம்மளோட தாட் என்னவா இருக்கோ அதனால அந்த மாதிரியே நம்ம போவோம். தமோகுணத்தவங்கள இருக்கவங்களுக்கு தான் வந்து இந்த ஆன்மீக உலகத்தை பத்தின அறிவே இல்லையே. அப்ப வந்து
ரொம்ப கீழ்த்தரமான நிலைகள்ல அவங்க இருக்கிறதுனால அதே அந்த தாட் தான் ஒரு இறக்கும் தருவாயில். அப்ப அதே மாதிரியே போயிடுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம இப்ப த்ரூ அவுட் அவர் லைஃப் நம்ம என்ன பண்றோமோ அப்ப இறக்கும் தருவாயில் அதுதான் நம்ம கூட வரப்போகுது இல்லையா? நம்மளுடைய சொந்த பந்தங்களோ மனைவி மக்களோ யாரும் வரப்போறது கிடையாது. நான் பண்ணின கர்மா தான் எனக்கு ஞாபகம் வரும். கர்மா என்ன? நான் பண்ணக்கூடிய செயல்கள். அதுதான் பகவான் சொல்லியிருக்காரு, நீ செய்கின்ற செயல்களை எனக்காக பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம இறக்கும் தருவாயில நான் பகவானுக்கு பண்ணின சேவை எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா அப்ப நான் அதுக்கேத்த மாதிரி பிறப்பு எடுப்பேன். சோ அதுதான் பகவான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு, நம்மளோட செயல்கள் பகவானுக்காக பண்றதா இருக்கணும் அப்படின்ட்டு. 16வது ஸ்லோகம் மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. कर्मण सुकृतस्याहु सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमस फलं. हरे கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான். ரஜகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்றத்தனத்திலும் விளைவுறுகின்றன. கடைசியா நம்ம போய் நம்ம பண்ற அந்த செயல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இததான் நமக்கு கொடுக்கும். விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் செயல்படுறதுனால நம்ம தூய்மைப்படுத்தணும். ஏன்னா இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சிருக்கோம், ஏன்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம படிச்சிருக்கோம், தன்னுணர்வு நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா ஆத்மா பரமாத்மா இருக்காரு. பகவானுக்கு நம்ம எப்படி மரியாதை செய்வோமோ அதே மாதிரி வந்தனம் நம்ம பார்த்தோம்னா ஒரு வித நவவித பக்தியில ஒரு பக்தி பாத்தீங்கன்னா வந்தனம். சோ நம்ம டெம்பிள்ல போகும்போது அங்க இருக்கிற அர்ச்ச விக்கிரகத்துக்கு நம்ம எப்படி மரியாதை பண்றோமோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நமக்கு இவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா, இவங்களும் ஒரு ஆத்மா பரமாத்மா இருக்காருன்னு அந்த மரியாதை நம்ம பண்ணுவோம். அது ஏன்னா நம்ம சத்துவகுணத்துல இருக்கிறதுனால, நம்ம நிறைய படிச்சிருக்கிறதுனால. அப்போ இதை நம்மள இன்னும் தூய்மைப்படுத்துது. திருப்பி அந்த பற்று இல்லாம நம்மள தூய்மைப்படுத்துது. ஆனா ரஜகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா அவங்களோட செயல்கள் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா நமக்கு கையில எதுவுமே இருக்காது. சோ அது கடைசியில நம்மள துக்கத்துலதான் கொண்டு போய் நிறுத்தும். தமகுணத்துல இருக்கவங்க அறிவற்ற தனத்தில் இருக்கிறதுனால அடுத்த பிறவி மனிதனுக்கும் கீழ்பட்ட ஒரு பிறவில நம்ம இருக்க போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பிக்சர்ஸ் அதுதான் சத்துவகுணத்துல இருக்கவங்க டெம்பிள் அந்த உயர்வு, ரஜகுணத்துல இருக்கவங்க துக்கத்தில், மற்றும் தமகுணத்தில் அறிவற்ற தனத்தில் எப்படி அறிவற்ற தனம் எப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஸ்டேர் கேஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ஸ்டெப்ல போகணும், எப்படி போறது இல்லையா? இங்க ஒரு கனெக்டட் இருக்கு பாருங்க, இது அறிவற்ற தனம். இந்த எக்ஸாம்பிளுக்காக கொடுத்திருக்காங்க இந்த இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? माताजी सत्तत्वात् संजायते ज्ञानं रसो लोभ एव स परमाद मोहे तमसो भवदो अज्ञान नमस. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது. ஏன்னா நம்ம சாந்தமா இருக்கும்போதுதான் பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். ரஜகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகின்றது. இது எனக்கு பத்தாது, அடுத்து நம்ம போயிட்டே இருப்போம். பேராசை. தமோகுணத்திலிருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகின்றன. நமக்கு நம்ம அந்த எக்ஸாம்பிள் இப்ப மேல பார்த்தோம் இல்லையா? சோ அவங்க கிட்ட அறிவின்மை, பித்தம், மயக்கம் விருத்தி ஆகின்றதுன்றத பாக்குறோம். 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्व सदा मध्ये तिष्ठन्ति राजस जगन्य गुणवृत्ति सदा அதோ கச்சந்தி தாமசஹ. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்வகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகில் வாழ்கின்றனர். ஏன்னா நான் பற்றோடு தான் செயல் பண்றேன், அப்ப நான் திருப்பி இங்கேயேதான் வந்துட்டே இருக்க போறேன். தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கும் கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாது. நிறைய இந்த சைக்கியாட்ரிக் பேஷண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவங்களுக்கு மனுஷங்க என்ன, விலங்குகள் என்ன, அவங்க எப்படி இந்த வேறுபாடே இல்லாம இருப்பாங்க அவங்க எல்லாம். அதெல்லாம் தமோகுணத்துல இருப்பவங்க நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத பாக்குறோம்.
இந்த இது பாத்தீங்கன்னா நம்மளோட இமேஜ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்ல 14 உலகங்கள் இருக்கு. சோ நடுவுல மத்தியில இருக்கிற உலகம் வந்து பாத்தீங்கன்னா பூலோகம். பூலோகத்துக்கும் மேல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூலோகம். பூலோகத்துக்கு மேல என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வர்கலோகம் இருக்கு. எங்க நம்ம இந்திரலோகம், ஹெவன்லி பிளானட். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா மகர்லோகம் இருக்கு. அடுத்து ஜனலோகம் இருக்கு. 7 சேஜஸ் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான். அடுத்து தப்போலோகம், சத்தியலோகம் இருக்கு, பிரம்மா இருக்கிற அந்த இடம். சோ நம்ம பூமிக்கு மேல 6 உலகங்கள் இருக்கு. நம்ம சத்துவ குணத்துல எப்படி பகவானுக்கிட்ட சேவை பண்றோமோ அதற்கு ஏத்த மாதிரி இந்த உலகங்களுக்கு போவோம். ஆனா தமோ குணத்துல இருந்து நம்ம சேவை செய்யும் பொழுது பூமிக்கு மத்தியில இருக்கிற அந்த பூலோகத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா 7 உலகங்கள் இருக்கு. என்னென்ன பாத்தீங்கன்னா அத்தால, வித்தால, சுதல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல அண்ட் பாதால அப்படின்னு 7 உலகங்கள் இருக்கு. சோ அந்தந்த ஒரு உலகத்துக்கும் ஏத்த மாதிரி இங்க வந்து நமக்கு பனிஷ்மெண்ட் இருக்கும். சோ நம்ம இப்ப இந்த பர்த் நமக்கு பகவான் கொடுத்திருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு மேக்சிமம் அவரோட இதையும் தாண்டி இந்த லோகத்தையும் தாண்டி நமக்கு வந்து வைகுண்டம், வைகுண்டத்துக்கு மேல கோலோக விருந்தாவனம். நம்மளோட கோல் வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னாக்கா பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு அவருக்கு சேவை பண்றதா தான் இருக்கும். அன்னைக்கு யாரோ முக்தி அண்ட் மோக்ஷம் பத்தி டவுட் கேட்டிருந்தாங்க. நம்ம முக்தி மோட்சம் அந்த இதுல வந்து நம்மளோட தாட் எப்படி இருக்கணும், இல்ல நம்மளோட மோட் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு சேவை பண்ணணும். அதுதான் வந்து சிறந்த முக்தி. இந்த பிறவிலேயே இந்த உடல்லயே வந்து நம்ம வந்து முக்தி அடைய முடியும். எப்ப வந்து உண்மையான பக்தியோட பகவானுக்கு சேவை பண்ணணும்ன்ற தாட்டோட நம்ம பண்ற செயல்களால நம்ம என்ன பண்ணுவோம்னா கிருஷ்ணர் வந்து இப்படியே வந்து நமக்கு முக்தி கொடுத்துறாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த கிருஷ்ணர் லீலையில வந்து பார்த்தோம். அந்த பழ வியாபாரி இருக்கிற அந்த லேடியா இருக்கட்டும், அந்த குப்சா அப்படின்ற அந்த லேடியா 3 இடங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து வளைவு இருக்குமா. எப்படி நம்ம கூனின்னு சொல்றோம் இல்லையா, கூன் விழுதுன்னு, அதே மாதிரி 3 இடங்கள்ல வந்து அவங்களுக்கு கூன் இருக்குமா. அப்ப வந்து இவர் கிருஷ்ணர் வந்து விருந்தாவனத்துல இருந்து மதுரா போறார். ஏன்னா கம்ச மகாராஜ் வந்து கூப்பிட்டுருக்காருன்றதுக்காக கம்சவாதம் பண்ணணும், அதுக்காக அங்க போறார். அங்க போய் பாத்தீங்கன்னா அவர் வெளியில போகும்போது அவங்க இவ்வளவு நாள் விருந்தாவனத்திலே இருந்துட்டாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா அது டிஃப்ரெண்டா இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் வந்து கிராமத்துல இருந்து சிட்டி போனோம்னா எப்படி இருக்கும், அப்ப ஆச்சரியமா இருக்கும். அங்க போயிட்டு என்ன பண்றாரு, என்னென்ன ட்ரெஸ் அங்க கிடைக்குதோ ரொம்ப தலைகீழா வந்து போட்டுக்கிறார். அதாவது அவர் என்ன ரோல் எடுக்கிறாரோ அதை அப்படியே பண்ணுவார். சோ ஒரு விருந்தாவனம்ன்ற ஒரு கிராமத்துல இருந்து மதுராக்கு போற ஒரு சிறுவன் வந்து எப்படியெல்லாம் நடந்துக்குவாரோ அதே மாதிரி நடந்துக்கிறாரு. அப்ப வந்து அந்த கூன் அந்த 3 இடத்துல கூன் வந்திருக்கு. அவங்க பேர் வந்து குப்ஜா. அப்ப அந்தமோட டியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா தினமும் வந்து சந்தனம் அரைச்சிட்டு போய் கம்சனுக்கு கொடுக்கணும். அதுதான் வந்து அந்தமோட டியூட்டி. அதை எடுத்துட்டு அந்தமா போறாங்க. அப்ப போன உடனே கிருஷ்ணர் வந்து கேட்கிறாரு. அவங்களால நிமிந்து கூட பார்க்க முடியாது யாருன்ட்டு, அப்படி குனிஞ்சுதான் இருப்பாங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து கிண்டலா போய் கேட்கிறாரு, எனக்கு கொஞ்சம் சந்தனம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட அடுத்த நிமிஷமே வந்து அந்த குப்ஜா வந்து கொடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஒரு அருவருப்பான அந்த இதை பார்த்துட்டு, அவங்களோட இதை பார்த்துட்டு, உடம்ப பார்த்துட்டு யாருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கிட்ட பேச மாட்டாங்களாம். சொசைட்டில இருக்கவங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. அது முதல்ல அது அப்படியே இது பண்ணாலும் அவங்க வந்து ஒரு வெறுப்பா தான் இருப்பாங்களாம். ஆனா இவர் போய் கேட்கிறாரு. அவங்களால நிமிந்து கூட பார்க்க முடியல. அவங்களோட பாதத்தை பார்த்த உடனே, தாமரை பாதம், அந்த பாதத்தை பார்த்த உடனே நம்ம மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்மளுடைய முழுமுதற் கடவுள்னு, அவர் இவர்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட அடுத்த நிமிஷம் என்ன பண்ணிட்டாங்களா, அவங்களால அவரோட முகத்தை கூட பார்க்க முடியல. ஆனா கையில அந்த சந்தனம் எடுத்து நேரம் மேல காட்டுறாங்க. அப்ப உடனே என்ன பண்றாரு, நீயே பூசி விடுன்னு சொல்றாரு கிருஷ்ணர். இவங்களுக்கு எப்படி வந்து அவரோட முகம் தெரியும் இல்லையா, இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்கு வந்து ட்ரை பண்ணி பூசுறாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, நிமிந்துதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அவங்களோட அந்த 3 கூன் இருக்கிற வளைவு இருக்கிற இடத்துல என்ன பண்றாரா, டச் பண்றாரு. பகவானோட ஸ்பரிசம் பட்ட அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அழகான, உலகத்திலேயே அழகான பெண்ணா மாறிடுறாங்களாம். அவங்க லக்ஷ்மி தான் வந்து பியூட்டிஃபுல்லானவங்க. இங்க வந்து அந்த இதுல கோட் பண்ணிருக்க என்னன்னா, உலகத்திலேயே ரொம்ப அழகானவங்களா அவங்க மாறிடுறாங்களாம். மாறின உடனே எல்லாரும் அப்படி ஆச்சரியமா பாக்குறாங்க. சோ இது வந்து நம்ம அல்டிமேட் நம்ம என்ன இது பண்ணா, நம்மளோட பக்தி வந்து ஒரு தூய்மையான பக்தியா இருக்கணும். நம்மளோட இலக்கு வந்து பகவானுக்கு வந்து நித்தியம் சேவை பண்ற தாசியம், அந்த மோட்ல வந்து நம்ம இருக்கணும். உடனே அவங்களுக்கு வந்து முக்தி கிடைச்சது அப்படின்றத பாக்குறோம். சோ ஹரே கிருஷ்ணா. 19வது ஸ்லோகம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க.
हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। नान्यं गुणस्य कर्तारां यदा दृष्टानुपश्यति गुणस्य परं येति मत्पावं सोऽधिगच्छति। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களிலின்று உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். கிருஷ்ணர் தான் வந்து பரமபுருஷர் அப்படின்றத எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, அவர் இதுக்கெல்லாம் மேல்பட்டவர்ன்றதை எப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அப்ப நமக்கு வந்து ஆன்மீக இயற்கையை நம்மளால அறிய முடியும்ன்றத சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னோட சக்தி தான் மாயா யோக மாயா. மாயா வந்து ஜடசக்தி, யோக மாயான்றது வந்து பகவானோட ஆன்மீக சக்தி. அதனாலதான் நம்ம வந்து எவ்ரிடே நம்மளோட பிரயத்தன முயற்சியில நம்ம பண்ணிட்டே இருக்கணும். நம்மளால பண்ண முடியல அப்படின்னாக்கா, எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட சாண்டிங், நம்ம இத்தனை ரவுண்ட் வச்சிருக்கோம்னாக்கா நம்ம அதை பண்ணிட்டே இருக்கணும். முடியல அப்படின்னாக்கா ஓகே அப்படியே விட்டுறக்கூடாது. இன்னைக்கு என்னால பண்ண முடியல, நாளைக்கு அப்படியே நம்ம வந்து அப்படி விட்டுறக்கூடாது. நேத்து பண்ண முடியல, இன்னைக்கு நான் சேர்த்து நான் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளோட பிரயத்தனம் பண்ணிட்டே இருக்கணுமா. அப்பதான் வந்து, ஏன்னா இது பகவானை நம்மளால டிஃபீட் பண்ண முடியுமா? அவர் பாப்பாரு, பாவம் அந்த பக்தன் திருப்பி திருப்பி ட்ரை பண்றான், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு கொடுப்பாரு. சோ நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு நிலையான பக்தியோட இருக்கணும். இன்னைக்கு நம்ம 14வது நாள்ல இருக்கோம். இன்னும் 4 நாள் தான் வந்து இந்த லெவல் 1 இருக்க போகுது. லெவல் 2 அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க போகணும். அசோசியேஷன் வந்து ரொம்ப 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 முக்கியம். சோ இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்ற நிறைய விஷயத்துலதான் நம்மளோட நாட்டம் போகுது. அட்லீஸ்ட் தினமும் ஒரு நாள் மார்னிங் 6:30 வந்து நம்மளோட மாதாஜி வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, பாகவதம் எடுக்கிறாங்க. தினமும் ஒரு 1 hour வந்து நீங்க அதுல வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். இதுல இருக்கவங்க வந்து லெவல் 5 வரைக்கும் போகணும், பகவானோட சேவை பண்ணணும்ட்டு பகவானை பிரார்த்திக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 20வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। गुणानेदानदित्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मरुद्य जारदु गैर्विमुग्धो अमृतमश्नुदे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் நின்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களில் நின்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். சோ நமக்கு வந்து பார்த்தோம், 4 கஷ்டங்கள்ல இருந்து நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது. 4 மிசரிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பர்த், டெத், டிசீஸ் அண்ட் ஓல்ட் ஏஜ். அந்த 4 விஷயத்துல இருந்து நம்ம யாருமே வந்து தப்பிக்கவே முடியாது. ஆனா அதுக்காக அது ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு நினைச்சு அதை நினைச்சு பயப்பட மாட்டான் பக்தன். அதை கடந்து போகணும்னு பார்ப்பாங்க. சோ வாட், மூப்பு வந்தா என்ன, ஆனா நம்மளோட பக்தி வந்து நம்ம பண்ணிட்டே இருக்கணும். சோ அவரோட பக்தர்கள் வந்து இந்த 4 மிசரிஸ்ல இருந்து வரக்கூடிய கஷ்டங்களை வந்து அவங்க பெருசா பொருட்படுத்தாம பகவானோட சேவையில வந்து நித்தியமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். நம்மளோட கடைசி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யாருமே வரப்போறது கிடையாது. நம்மளோட அந்த ஸ்டாண்டிங்கோட இதுல வந்து நம்ம பாத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து பகவானோட நாமம் வரும். சோ நம்ம எப்ப வந்து இறக்கும் தருவாயில் ஹரிநாமம், விஷ்ணு, நாராயணா, பகவானோட நாமங்களை சொல்றோமோ அதுக்குதான் நம்ம இப்பவே பிராக்டிஸ் பண்றோம். நம்ம பிராக்டிஸ் பண்ண நம்ம ஷைன் ஆகும். ஸோ பிராக்டிஸ் பண்ணும்போது லாஸ்ட்ல நமக்கு வந்து கிருஷ்ணரோட நாமம் வரும்போது நம்ம வந்து யம தூதர்கள் நம்மளை கூட்டிட்டு போக மாட்டாங்க, விஷ்ணு தூதர்கள் நம்மளை கூட்டிட்டு போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 21வது ஸ்லோகம் மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. பாகியலட்சுமி மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? அடுத்து நீங்க படிக்கிறீங்களான்னு கேட்டீங்கன்னா டவர் போயிடும். வேற யாராவது படிங்க சீக்கிரம். ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। कैर्लिङ्गैत्रीन् गुणान् एतान् अधीतो भवति प्रभो किम् आचार कथं सैतां त्रीन् गुणान् अधिवर्तते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களில் நின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான்? எப்படி நான் வந்து தெரிஞ்சுக்கிறது? இந்த முக்குணங்கள்ல இருந்து உயர்ந்தவர்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்றத பத்தி, அவங்களோட இயற்கை குணங்கள் எப்படி இருக்கும்ன்றத வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்கிறார். அதுக்கு வந்து பகவான் சொல்றார் 22, 23, 24, 25 மாதாஜி.
பிரபுஜி படிங்க, ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 14:22 பிரகாசம் ச பிரவருத்தியும் ச மோகமேவ ச பாண்டவா தத்வேஷ்டி சம்ரத்ருத்னானி ந நிவృత్తాని காங்க்ஷதி. ஹரே கிருஷ்ணா. 23 உதாசீன வதாசீனோ குணைர்யோ ந விசாலதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோ அவதிஷ்டதி நேங்கதே. 24 சமதுக்க சுக சுவ சத சம லோகாஷ்டம காம்சன துல்லிய பிரியா தீரஸ் துல்லிய நித்யாத்ம சம்சுதி. 25 மானாப மானயோஸ் துல்லியஸ் துல்லியோ மித்ராரி பஷ்யோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்சியதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பகவான் கூறினார், பிரகாசம் மற்றும் பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனாகவும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும் இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண்கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும் அறிவு நிறைந்தவனும் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும் மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும் எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் என்று உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான். இதுல நம்ம எந்த நிலையில இருக்கோம் நம்ம பாத்துக்கலாம். அது எப்படி நம்ம நண்பனும் எதிரியும் ஒரே மாதிரி நடத்த முடியும் இல்லையா? சோ இன்னும் அப்ப நம்மளோட மனசுல இன்னும் அந்த இது இருக்கு. எப்ப இருமையில இருந்து நம்ம மாறி இருக்குமோ, ஏன்னா அர்ஜுனன் கேட்டார் அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார் இல்லையா? அதனால பகவான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு நமக்கு. 26வது ஸ்லோகம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாம்ச யோக்ய விகாசாரே பக்தி யோகேன தேவதே சகுணசமித்யைகான் பிரம்மபூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். சோ நம்ம பக்தி தொண்டில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கை குணங்கள்ல இருந்து நம்ம மீட்டு போக முடியும். சோ இதெல்லாம் நம்ம டிஃபீட் பண்ணக்கூடிய ஒரே இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்கிற ஆயுதம் பக்தி தொண்டு மட்டுமே. 27வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. ब्रह्मणो हि प्रतिष्ठाः ममृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्री कृष्ण अर्जुन संवादे गुणत्र विभाग योगो नाम चतुर्दशोऽध्यायः. हरि ओम. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. அகெயின் அண்ட் அகெயின் பகவான் கிருஷ்ணர் அதை தான் சொல்றாரு. எல்லாமே என்கிட்ட தான் வந்திருக்கு, நானே விதை கொடுப்பவன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்குள்ள இந்த அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ அதெல்லாம் இருக்காது. சோ நிலையான பக்தியோட இருக்கும்போது இந்த ஜட குணங்களோட விளைவுகள் நம்ம விரும்படலாம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் நம்மளோட கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம சொல்லணும், இன்ஃபர்மேஷன் சொல்லணும் பக்தர்களுக்கு, பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம 9வது அத்தியாயத்துல நம்ம பார்த்திருக்கோம். பகவான் சொல்லியிருக்கார், நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, எதையெல்லாம் உண்கின்றாயோ, எதையெல்லாம் படைக்கின்றாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம வீட்டுல ஏதாவது நல்ல விஷயங்கள் இல்ல ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க நம்மளோட டெம்பிளுக்கு ஏதாவது நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இது கம்பல்சரி கிடையாது. ஜஸ்ட் நம்மளோட சேவா நமக்கு டெம்பிள் இருக்கு. ஒரு சிலர் நினைச்சுக்கலாம் இல்லையா, நமக்கு தெரிஞ்சிருந்தா எதனா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு. இங்க பாத்தீங்கன்னா
நம்மளோட டெம்பிள்ல என்னென்ன சேவா போயிட்டு இருக்கு, என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு இருக்குன்னு பாக்குறோம். கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த ஆன்லைன்ல வந்து நமக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. நம்மளோட டெம்பிள் பிரசிடென்ட் உங்களுக்கு தெரியும், நாம நிஷ்டதாஸ் பிரபுஜி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிருக்காங்க. ரீசெண்டா நம்ம வந்து டெம்பிள் ஓப்பனிங் பண்ணிருக்கோம். ஃபுல்லா நமக்கு முடியல, அது இன்னும் அண்டர் ப்ராசஸ்ல இருக்கு. அட்லீஸ்ட் டெம்பிள் ஃபுல்லா பூர்ணமா ஆனதுக்கு அப்புறமாச்சும் நம்ம அந்த டெம்பிள்ல பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நிறைய சேவைகள் இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு உங்களோட லெவலுக்கு முடிஞ்ச மாதிரி ஏதாவது நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும், நல்ல நாளுக்கெல்லாம் நீங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இந்த கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம மாதாஜி நம்மளோட குரூப்ல போடுவாங்க. திருப்பி நம்ம சொல்றோம், இது வந்து பகவானோட சேவையில நம்ம பண்றோம். இது வந்து கம்பல்ஷன் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்களுக்கு தர வேண்டிய இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை, அதை கொடுத்தாச்சு. அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்றது உங்களை பொறுத்தது. அதே மாதிரி புக்ஸோட இதுவும் நமக்கு இருக்கு. நம்ம வந்து தினமும் வந்து புக்ஸ் படிக்கணும். கிருஷ்ணருக்கும் பகவத்கீதைக்கும் எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது அப்படின்றத வந்து கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். நம்ம வந்து பிரபுபாத் வந்து நான் வந்து இந்த புக்ல வந்து இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்கார். அவர் வந்து ஆன்மீக குரு வந்து எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, நான் அவரோட டச் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு நம்மளோட செயல்கள்ல வந்து மாற்றம் இருக்கும். அதுதான் வந்து உண்மையான ஆன்மீக குரு. நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்கவங்களை வந்து எப்படி வந்து இவ்வளவு பெரிய பக்தர்களா மாத்தினார் அப்படின்னாக்கா, அவர் ரியலான ஒரு ஆன்மீக குரு இல்லையா. இந்த கலிகாலத்துல நிறைய ரீல் ஆன்மீக குருகள் இருக்காங்க. நம்ம சரியான ஞானத்தை பார்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்தோம், பரம்பரை குரு சீட பரம்பரை மூலமாக உண்மையான ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறோம். சோ அதனால பிரபுபாத் ஏற்கனவே வந்து நமக்கு வேர்ட் கொடுத்திருக்கார், நான் வந்து என்னோட புக்ஸ்ல தான் வந்து இருக்கேன் அப்படின்றத. சோ நம்ம தினமும் வந்து அவரோட புக்ஸை படிக்கிற இதை ஹேபிட் வச்சுக்கணும். நிறைய புக்ஸ் இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு என்ன புக்ஸ் தேவையோ அதை பார்த்து எடுத்துக்கலாம். நமக்கு எல்லா லாங்குவேஜஸ்லயுமே இருக்கு. நமக்கு தேவையான லாங்குவேஜ்ல நம்ம எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நம்மளோட இதுல என்ன பாயிண்ட் இருக்குன்றத வந்து சொல்றோம். நம்ம நம்மளோட மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. நான் முடிச்சுக்கிட்டுமா, இதை முடிச்சுக்கிட்டுமா மாதாஜி? நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அனுப்பிட்டேன். அப்புறம் எங்க ஊருக்கு பக்கத்து, எங்க ஊர்ல மாதாஜி ராமநாத் டிஸ்ட்ரிக்ட்ல இது இருக்குது, இஸ்கான் இருக்குது மாதாஜி. கோகுலாஷ்டமி இன்னைக்கு கிருஷ்ணா புக்கு, நம்ம பகவத்கீதை புக் வாங்கி கொடுத்துட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரத யாத்திரை நடந்தது மாதாஜி எங்க ஊர்ல. ஹரிபோல் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ நம்மளோட டெம்பிள்ல பாத்தீங்கன்னா காலையில வந்து நம்மளோட மங்களார்த்தி 4:30 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். மங்களார்த்தி 4:30 மணில இருந்து 5 மணி வரைக்கும் இருக்கும். 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் 7:15 வந்து தர்ஷன ஆர்த்தி இருக்கும். சோ நமக்கு வந்து 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வந்து நம்ம வந்து சாண்டிங் இருக்கு. நடுவுல 6 o'clock பாத்தீங்கன்னா சின்னதா வந்து 5 minutes to 10 minutesல வந்து பாகவதத்தோட இது வந்து படிப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 6:30 மணிக்கு எல்லா லாங்குவேஜஸ்லயுமே வந்து பாகவதம் படிக்கிறாங்க. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் லீட் வந்து நம்ம தரணீஸ்வரி மாதாஜி. சோ அவங்க வந்து 6:30க்கு வந்து ஷெட்யூல் பண்ணிருக்காங்க. சண்டே சில சமயம் நமக்கு வந்து சிங்காரம் பிரபுஜி எடுக்கிறாங்க. நம்மளோட இதுலயும் நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்க எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து நிறைய இது வந்து ஆன்லைன்லயே வந்து பண்றோம். நிறைய பேர் போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் ஆன்லைன்ல பண்றது இல்லை. ஆனா நம்மளோட மேங்களூர்ல பாத்தீங்கன்னா NNT பிரபுவோட மர்சியால நம்ம இன்னும் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம வந்து இப்போ இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்திருக்கோம். அதுக்காக அவருக்கு ஒரு பெரிய ஹரே கிருஷ்ணா நம்ம சொல்லணும் கண்டிப்பாக. சோ நமக்கு வந்து நிறைய கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. பகவத்கீதை பாகவதம் இல்லாம லெவல் 1ல நம்ம இதெல்லாம் படிச்சோம் இல்லையா. லெவல் 2 பாத்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலா வந்து பகவத்கீதையை படிப்போம். ஒரு ஸ்லோகமும் நம்ம படிப்போம், ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். அதுல வந்து 1 to 1 நமக்கு வந்து இன்டராக்ஷன் இருக்கும். நமக்கு மாதாஜி இன்னும் போடுவாங்க, நமக்கு செஷனோட இது போடுவாங்க. உங்களோட டைமிங்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் நமக்கு இப்ப எப்படி லெவல் 1ல கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்றோமோ அதே மாதிரி அது லெவல் 2லயும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கு. அதை முடிச்சு அதுல வந்து பகவத்கீதையோட சேர்த்து நம்ம வந்து மற்ற புக்ஸும் படிப்போம். லெவல் 3ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 4 புக்குகள் இருக்கு. நமக்கு பக்தி ரசாமிருத சிந்து, அதுக்கப்புறம் வந்து ஈஷோபரிஷத்து நம்ம படிக்கிறோம். இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து பகவத்கீதையை எல்லா லெவலுமே வந்து பகவத்கீதை தான் வந்து நம்ம டீட்டெயிலா படிக்க போறோம். கிருஷ்ணா புக் படிப்போம். சோ இதெல்லாம் வந்து லெவல் 3ல இருக்கு. லெவல் 4 இதே மாதிரி ப்ரீ பக்தி சாஸ்திரி, அடுத்து பக்தி சாஸ்திரி, அந்த லெவலுக்குலாம் நம்ம போனோம். நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி வந்து நம்ம லெவல் 5 வரைக்கும் கண்டினியூ ஆகி நம்ம வந்து
இருக்கிறது பகவான் சொல்லியிருக்காரு, இருக்கிறதுலயே உயர்ந்த தானம் வந்து எது அப்படின்னாக்கா அவரை பத்தின விஷயங்களை வந்து மத்தவங்களுக்கு சொல்லி அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜை வந்து கொண்டு கொடுக்கறது தான் வந்து சிறந்த தானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மள வந்து அந்த பேராசை வந்து ஒரு 3 விதமான விதத்துல வந்து நம்மள கவர் பண்ணிருக்கு. நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பண்ணிருக்கு. எப்படி கண்ணாடி மேல தூசி படிஞ்சுன்னா அதை ஒரு ஜஸ்ட் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிங்கன்னா அந்த தூசி போயிடும் இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு சிசு வந்து கருப்பைக்குள்ள வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி நம்ம வந்து ரொம்ப அவங்க வந்து கிருஷ்ணரை பத்தின இதே இருக்காது, நாத்திகம் பேசுவாங்க, அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. சோ நமக்கும் பகவானுக்கு ஒரு டிஸ்டன்ஸை நம்ம வந்து குறைக்கணும். நிறைய விஷயங்கள்ல நிறைய மெட்டீரியல்ஸ் நமக்கு டெம்பிளோட வெப்சைட்ல இருக்கு. உங்களுக்கு வந்து ஏதாவது சேவை பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க கண்டிப்பா வந்து அங்க கொடுத்திருக்க நம்பரோ இல்ல அங்க வெப்சைட்ல போனீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஹெல்ப்புக்கு வந்து நம்ம மாதாஜி இருக்காங்க, நம்ம இருக்கோம். ஸோ என்ன டவுட்னாலும் நீங்க வந்து கேட்டுக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். நீங்க குழந்தைங்களுக்குன்னு அடுத்த டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் இது இருக்கு. கிருஷ்ண கான்சியஸை கொண்டு வரதுதான் வந்து சிறந்த பெற்றோர்களோட கடமை அப்படின்றத வந்து பாக்குறோம். ஸோ மேக்சிமம் அதை மீறி வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களோட ப்ரீவியஸ் பர்த்தோட இதை எடுத்துட்டு தான் வராங்க. நம்ம வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அது 9வது அபராதம், நாம அபராதத்துல வந்து 9வது அபராதம்ன்றதை நம்ம பாக்குறோம். ஸோ நம்ம வந்து நம்மளோட கடமை வந்து பசங்களுக்கு சொல்றது, அவங்கள மேக்சிமம் நம்ம வந்து இந்த பக்தி பாதையில கொண்டு வரணும். அதுதான் வந்து பெற்றோர்களுடைய நம்மளோட கடமை. இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே, அதனால இதை வந்து தலையாய கடமையா எடுத்துட்டு நம்ம பிள்ளைங்களை வந்து இந்த இதுல கொண்டு வர ட்ரை பண்ணணும். அதுக்காக ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் நம்ம, இல்லைன்னா அது ஒரு வெறுப்பை கொண்டு வந்துடும், அது வேற விஷயம். ஸோ நமக்கு வந்து சில்ட்ரன்ஸ்க்காக செப்பரேட் இது இருக்கு. அவங்களும் வந்து இந்த மாதிரி லெவல் 1ல இருந்து 5 வரைக்கும் போகலாம் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம கூடவே இது வந்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி உங்களுக்காக. இந்த சமயத்துல வந்து தரணீஸ்வரி மாதாஜிக்கும் நம்ம NND பிரபுக்கும் வந்து பெரிய ஹரே கிருஷ்ணா சொல்லணும். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் டே வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்கோ அப்படியே போக போக வந்து அது 50% குறைஞ்சிடும். இன்னைக்கு வந்து நம்ம 14வது நாள்ல இருக்கோம். ஆனா இப்பவும் வந்து நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட மேக்சிமம் 80% அப்படியே நீங்க வந்திருக்கீங்க. அது வந்து ஷோஸ் தட் நம்ம வந்து கிருஷ்ணாவோட கான்சியஸ்ல வந்து அசோசியேட்டடா இருக்கும் அப்படின்றத காட்டுது. இன்னையோட செஷன் இதோட முடியுது. நாளைக்கு நம்ம 15வது அத்தியாயம் பார்க்க போறோம். முடிச்சிடுறேன். வாஞ்சகல்பதருபியஸ்ய கிருபா சிந்திப்பிய ஏவச்ச பச்சிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவரந்தி கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். Hare Krishna Mahamandra ki jai. All glories to assembled devotees. All glories to assembled devotees. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Hare Krishna Mataji Prabhuji. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம்.